ஹே கைஸ், நம்ம எல்லாரும் வீட்டில் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஃப்ரிட்ஜ் வச்சுருப்போம். 2 to 3 டோர்ஸ் இருக்க மாதிரி. பட் இங்கே ஜப்பானில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரிட்ஜஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். 6 டோரில் இருக்கும் அந்த ஃப்ரிட்ஜஸ். கேட்கும் போதே ஷாக்கிங்காக இருக்கு இல்லையா? இங்கே வந்து நிறைய பேர் வீட்டில் இதுவும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ அந்த ஃப்ரிட்ஜை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க ஃப்ரிட்ஜோட கெப்பாசிட்டி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 498 லிட்டர்ஸ். அதோட காஸ்ட் வந்து நான் டிஸ்பிளேயில் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மேலே இருக்க 2 டோரையும் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இங்கே வந்து சும்மா சேல்ஸ்க்கு வச்சுருக்க ஃப்ரிட்ஜ்லேயே பார்த்தீங்கன்னா சாம்பிளாக வந்து நிறைய ப்ராடக்ட்ஸையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு பார்க்கும் போதே வாங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். அந்த 2 டோர் போக வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஐஸ் ட்ரே. நெக்ஸ்ட் வந்து குட்டியாக ஒரு ஃப்ரீசர் இருக்குது. இது வந்து வெறும் மீட் மட்டும் வச்சுக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு டோர் இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது. அதில் நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஃப்ரீசர் ஒன்று இருக்குது. ஸோ ஜப்பானை பற்றின இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.